நீலகிரி மாவட்டம் வெலிங்டன் அருகே ராணுவ ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியுள்ளது. இந்தியாவின் முப்படை தலைமை தளபதி பிபின் ராவத் உள்ளிட்டவர்கள் அதில் பயணித்துள்ளனர். இன்று காலை 11:30 மணி அளவில் இந்த நிகழ்வு நடந்துள்ளது. இந்த ஹெலிகாப்டரில் 14 பேர் பயணித்ததாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் இதுவரை 4 பேர் இறந்துள்ளனர் என்பது உறுதியாகியுள்ளது. மீதமுள்ளவர்களை தேடும் மற்றும் மீட்கும் பணிகள் துரிதமாக நடந்து வருகின்றன. இதுவரை உயிரிழந்த 4வரின் உடல்கள் அங்கிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக நீலகிரி மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 5 பேர் மீட்கப்பட்டு வெலிங்டனில் உள்ள ராணுவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தினர் BBC தமிழிடம் உறுதிப்படுத்தினர். இந்த ஹெலிகாப்டர் சூலூர் விமானப்படை தளத்தில் இருந்து வெலிங்டன் ராணுவ பயிற்சி மையத்துக்கு சென்றபோது குன்னூர் காட்டேரி பார்க் அருகே விழுந்து நொறுங்கியுள்ளது. விமானம் விழுந்து நொறுங்கிய இடம் வெலிங்டனிலிருந்து சுமார் 3.85 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பிபின் ராவத் பயணித்த IAF Mi-17V5 ஹெலிகாப்டர் விமானம் விபத்துக்குள்ளானதை இந்திய விமானப்படையும் உறுதி செய்துள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்படும் என இந்திய விமானப்படை தெரிவித்திருக்கிறது. இதனை தமது அலுவல்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறது. பிபின் ராவத் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான இடத்துக்கு இந்திய விமானப்படையின் தலைமை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் VR சௌத்ரி விரைகிறார். தமிழ்நாடு முதல்வர் MK ஸ்டாலினும் இன்று மாலை அங்கு செல்ல உள்ளார். இதுவரை 5 இறந்துள்ளனர். 2 கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். நல்ல வேலையாக இது இன்னொரு 20 அடி மேலே போயிருந்தாலும் இங்கே இருக்கிற நந்தபட்சத்திரம் என்ற ஊரில் உள்ள பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இப்பொழுது இந்த பாதிப்பில் 14 பேரும் யாரும் உயிரோடு இருப்பதற்கு அது தெரியல. இப்போ 2 பேர் உயிரோட அனுப்பியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அனுப்பியிருக்காங்க. அவங்களும் ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ மீறி 5 பேர் அங்கே டெத்தாக இருக்கு. ஏற்கனவே இங்கே 7 பாடி உள்ள மாட்டிட்டு இருக்கு. இப்போ மக்கள் எடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மிலிட்ரியில் இராணுவத்தினர் நிறைய பேர் வந்திருக்காங்க. பொதுமக்களும் நிறைய உதவி செய்கிறாங்க. இந்த பக்கத்தில் இருந்து தண்ணீரை கொண்டு வருவதற்கும் மக்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் குறித்து காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்ட ட்விட்டர் பதிவில், பிபின் ராவத், அவரது மனைவி மற்றும் பயணித்தவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என நம்புகிறோம். விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்திய அமைச்சர் நிதின் கட்கரி, பிபின் ராவத் சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். அனைவரின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்காக நான் பிரார்த்திக்கிறேன் என ட்வீட் செய்துள்ளார். பிபின் ராவத் தனது மனைவியுடன் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான படங்களை பார்க்க மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அனைவரின் பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்கிறேன் என பஞ்சாப் மாநில முன்னாள் முதலமைச்சர் அமரிந்தர் சிங் ட்வீட் செய்துள்ளார்.